ரோமருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் 2ஆம் வசனம். புரட்சிகர கிறிஸ்துவன் இவ்வுலகத்தின் வேஷத்துக்கு ஒப்பாக வாழாமல் தேவ வார்த்தையாலும் ஆவியானவராலும் நாள்தோறும் கிறிஸ்துவின் சாயலில் மாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறான். புரட்சிகர கிறிஸ்துவன் ஆலயத்துக்கு வந்து சத்தியத்தை கேட்கிறான். அவன் கேட்கிற அந்த ஜீவனுள்ள வார்த்தை அவனுக்குள் பலமாய் கிரியை செய்கிறது. அவன் கேட்கக்கூடிய அந்த வார்த்தை அவனுடைய மாம்சீக சுபாவத்தை பழைய வாழ்க்கை மாற்றுகிறது. யாரும் தேவ வார்த்தை கேட்டு இந்த வார்த்தையின்படி என் வாழ்க்கை மாற வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்கள்தான் இயேசுவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்களாய் காணப்படுவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.